மாம்ஸ் மேஜிக்கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பருத்தி பால் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு 150 கிராம் பருத்தி கொட்டை எடுத்துருக்கிறேன். இந்த பருத்தி கொட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவுமா தண்ணி ஊற்றி குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா ஊறிட்டு இப்போது அதை மிக்ஸி ஜாரில் போட்டு பால் எடுத்துக்கலாம். பருத்தி பாலில் நல்ல கால்சியம் சத்து இருக்குது. அதே மாதிரி உடம்புக்கும் இதை குடித்தா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல வலிமையை கொடுக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதில் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு பெரிய கண்ணுள்ள அரிப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் ஊற்றி அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த பருத்தி பால் எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே நான் செஞ்சுருக்கிறேன். இந்த பருத்தி பால் செய்கிறதுக்கு 5 பொருள் தான் எங்கள் அம்மா சேர்ப்பாங்க. பருத்தி கொட்டையில் பால் எடுத்துக்கிடணும். தேங்காயில் பால் எடுக்கும்போது அது கூட சுக்கு நறுக்கு மூலமும் சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கிடணும். அப்புறம் கருப்பட்டி, இவ்வளவுதான். இப்போ இதை திரும்பவுமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி 2வது பால் எடுத்துக்கிடுவோம். முதல்ல அரைச்சதில் இவ்வளோ பால் தான் வந்திருக்குது. இப்போ 2வது பால் அதே பாத்திரத்திலே எடுத்துக்கலாம். இன்னும் அந்த பருத்தி கொட்டையில் பால் இருக்குது. அதனால் திரும்பவுமா மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ 3வது பாலையும் அதே பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பருத்தி கொட்டையில் உள்ள பால் எல்லாம் நல்லா எடுத்தாச்சு. இதில் சக்கை தான் இப்போ இருக்குது. இப்போ என்ன ஒரு பவுலில் சின்ன கண்ணுள்ள அரிப்பை வச்சு ஏற்கனவே எடுத்த பருத்தி பாலை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். திரும்பவும் அரைச்சதுலேயும் அந்த பருத்தி கொட்டையில் உள்ள சக்கை கொஞ்சமாக இருக்குது. இப்போ இந்த பாலை ஓரமாக வச்சுக்கிடுவோம். அடுத்ததாக தேங்காயை எடுத்துக்கலாம். தேங்காயையும் கட் பண்ணி பால் எடுத்துக்கலாம். தேங்காயை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அந்த தேங்காய் கூட ஒரு துண்டு சுக்கு, இது நறுக்கு முளம், அது ஒரு 10 நம்பர் போல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நறுக்கு முளத்தையும் சுக்கையும் உரலில் போட்டு கொஞ்சம் தட்டிக்கிடுவோம். கொஞ்சம் நொறுங்கினோடனே இந்த தேங்காய் கூடையே சேர்த்து இதெல்லாம் அரைச்சிக்கிடணும். முதல்ல நல்லா தட்டிக்கிடுவோம். இந்த நறுக்கு மூலமும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை தேங்காய் கூட சேர்த்துடலாம். இதை அரைச்சி இப்போ இதையும் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காயை 2 தடவை பால் எடுத்தேன். இது பருத்தி பால், இது தேங்காய் பால். இப்போ பருத்தி பாலையும் தேங்காய் பாலையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்து ஊற்றிக்கிடுவோம். இது பருத்தி பால், இது தேங்காய் பால். ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இனிமேல் இதை எடுத்து
ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொதிக்கிறது வரை வெயிட் பண்ணுவோம். கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம கருப்பட்டியையும் சேர்த்துக்கலாம். பனங்கருப்பட்டி சேர்த்துருக்குறேன். அந்த கருப்பட்டி கரையிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் அந்த கருப்பட்டி கரையில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பருத்தி பால் அடிக்கடி எடுக்கிறதுனால பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். இப்போ பருத்தி பால் ரெடி. இன்னொரு மெத்தடும் உண்டு, அதையும் இப்போ பார்க்கலாம். முட்டையை நல்லா அடிச்சுட்டு சூடான பருத்தி பாலை சேர்த்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஆற்றி குடித்தோம்னா நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நான் இப்போ பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பருத்தி பாலில் ஒரு கிளாஸ் எடுத்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிடுவோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஒரு முட்டையை நல்லா அடிச்சுட்டு அந்த பருத்தி பால் நல்லா சூடாக இருக்கும்போது இந்த முட்டையை அதுக்குள்ளே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ முட்டையை நல்லா அடித்தாச்சு. பருத்தி பாலும் நல்லா சூடாயிட்டு இந்த டைமில் முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். இது நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. பருத்தி பால் கூட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகி இப்படி திரைஞ்சது மாதிரி வரும். இந்த திரையிறது பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி பருத்தி பால் சூடாக இருக்கும்போது முட்டையை அடிச்சுட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக ஆற்றணும். அப்போ இப்படி திரையாமல் இருக்கும். எனக்கும் என் பையனுக்கும் இப்படி திரைஞ்சிருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி பண்ணேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாம்ஸ் மேஜிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.